Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான நண்டு கறி தான் பார்க்க போறோம். crab curry. இதை ரொம்ப ஈஸியா பண்ணலாம். இதை எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் இதுக்கு 1/2 கிலோ நண்டு எடுத்து வச்சிருக்கேன். 500 கிராம் நல்லா க்ளீன் பண்ணிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நீங்க எந்த வெரைட்டி நண்டுனாலும் எடுத்துக்கலாம். ஸோ நான் இந்த மாதிரி பெரிய சைஸாக எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ இதுக்கு மசாலா ரெடி பண்ணுவோம். ஒரு பேனை மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றியிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். அது கூட நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகமும் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு 3 காஞ்ச மிளகாய், 2 டீஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வறுத்து அரைச்சி குழம்பு வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது செட்டிநாடு ஸ்டைலில் தான் நான் அந்த crab curry பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 2 நிமிஷம் வறுத்தா போதும். நல்ல ஒரு வாசனை வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மற்ற பொருட்களெல்லாம் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா வறுத்து எடுத்துட்டேன். இது கூட இப்போ நான் ஒரு 6லேருந்து 8 பல்லு பூண்டு சேர்த்துக்க போகிறேன். நல்லா தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய துண்டு இஞ்சி இந்த மாதிரி சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு லார்ஜ் வெங்காயத்தை இந்த மாதிரி சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு லைட்டாக எண்ணெயில் அந்த வெங்காயத்தை வதக்கி விடுங்க. ரொம்ப இதை நம்ம வதக்கி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா மிக்சியில் நம்ம அரைச்சிக்க போகிறோம். ஸோ லைட்டாக கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் நம்ம இதை வதக்கி எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்மால் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஸோ வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி இதெல்லாம் சேர்த்துருக்கோம் அந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் கூட. 2 நிமிஷம் நம்ம தக்காளியை இந்த மாதிரி வதக்கி விடுங்க. தக்காளி கொஞ்சம் சாஃப்ட் ஆகுற வரைக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி கொஞ்சம் சாஃப்ட் ஆகிட்டு இந்த டைமில் நம்ம தேங்காய் சேர்க்கலாம். தேங்காய் நான் ஒரு 1/4 கப் அளவு தேங்காய் சேர்க்குறேன். நீங்கள் கிரேட்டட் கோகோனட் இருந்துச்சுன்னா கூட அதையும் சேர்த்துக்கலாம். சேம் மெஷர்மெண்ட்டுக்கு 1/2 கப் அளவுக்கு லைட்டாக தேங்காவை அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவு கசகசா லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டில் சேர்த்திங்கன்னா கசகசா கறிக்கு போயிடும். ஸோ லாஸ்ட்டில் மட்டும் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிக்கலாம். கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூல் பண்ண விடுங்க. அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ நான் மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு இப்போ பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைக்கு தகுந்தாப்பில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நம்மளுக்கு பேஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சு. தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனை நான் ஹீட் பண்ணியிருக்கேன். நான் மண் சட்டி தான் யூஸ் பண்ணுறேன். மண் சட்டி நல்லா ஹீட் ஆனோன்னே அதில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகமும் சேர்த்துருக்கேன். ஜஸ்ட் வாசத்துக்காண்டி மட்டும்தான். ஒரு 4 பல்லு பூண்டை இந்த மாதிரி சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நம்ம அதை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்க போகிறோம். நம்ம மல்லி, வத்தல் எல்லாம் அரைச்சோம்ல, அந்த பேஸ்ட்டை அதோட சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த மசாலாவை நல்லா ஒரு 5 மினிட்ஸ் இந்த மாதிரி வதக்கி விடுங்க. நல்ல பச்சை வாசனை போகிற வரைக்கும். நம்ம ஆல்ரெடி அதை வறுத்து தான் அரைச்சிருக்கோம். ஸோ நல்லாயிருக்கும். இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் மஞ்சள் பொடி 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சில்லி பவுடர் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்பில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள்.
உப்பு தேவைக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உப்பு உரப்புலாம் உங்களோட தேவைக்கு எவ்வளவோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குறதா இருந்தால் நம்ம உரப்பு ரொம்ப சேர்க்க முடியாது. ஸோ அதனால் பார்த்து தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ 1 கப் அளவுக்கு நான் இப்போ தண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா நண்டு வந்து நம்மளுக்கு ரொம்ப வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் தண்ணியும் பார்த்தே சேர்த்துக்கலாம். இப்போ நான் நண்டை சேர்க்க போகிறேன். 1/2 கிலோ நண்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், க்ளீன் பண்ணிவிட்டு. ஸோ அதை அதோடு சேர்த்துக்கலாம். 1/2 கிலோன்னு நம்ம வாங்கினா கூட அதுக்கு நம்மளுக்கு 300 தான் கிடைக்கும். ஏன்னா நம்ம நல்லா அதை க்ளீன் பண்ணால் அதில் உள்ளதெல்லாம் போயிடும். ஸோ ஒரு 300 கிராம் அளவுக்கு தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ உள்ளே போட்டுட்டு லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். சீ ஃபுட்டெல்லாம் நம்ம ரொம்ப நேரம் குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை, உடனே நம்மளுக்கு வெந்துடும். இப்போ இதை கவர் பண்ணி வச்சுட்டு ஒரு 5 to 8 மினிட்ஸ் வந்து நான் வேக விட போகிறேன். ஸோ 8 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு நண்டு ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் கவர் பண்ணி நம்ம வேக விடலாம். கிராபு ப்ரான்லாம் சீக்கிரமாகவே நம்மளுக்கு வந்து குக் ஆயிரும். ஸோ இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான நண்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நான் 1 கப் அளவு தான் தண்ணி ஊற்றினேன், கரெக்டாக இருக்கு. ரொம்பவும் தண்ணி இல்லாமல் கிரேவியாக இருக்கு. இப்போ இது கூட கொஞ்சமாக மல்லி இலை போட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான சுவையான நண்டு குழம்பு ரெடி. அதே மாதிரி நம்ம வறுத்து அரைச்சிருக்கோம் மசாலா எல்லாம், சளிலாம் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லது. இப்போ நெஞ்சு சளிலாம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நண்டு, ஜீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு பண்ணுறதுனால ரொம்ப நல்லது. அது மாதிரி செஞ்சு கொடுங்க. இதை மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு என்னோடய கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், ஷேர் பண்ணணும். இது வரைக்கும் நீங்கள் என்னோடய வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, இவ்வளோ தான். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய், ஸ்டே சேஃப்.